மuthuselvam யூடியூப் சேனல் இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய இனிய கலை வணக்கம். நவம்பர் மாதம் 25ஆம் தேதி இன்றைக்கான விரிவான கலை வானிலைக்காக அதிகாலை 5 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி உங்கள்கிட்ட பேசுகிறதுக்காக தான் இந்த வீடியோவில் கன்வெர்ட் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி மார்னிங் வீடியோ என்பது மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ இது. தற்போதைய நிலவரப்படி பார்த்திங்கன்னா ஏற்கனவே இலங்கை அருகே நிலவி வந்த காற்று சுழற்சியும் அரபிக்கடல் பகுதியில் நிலவி வந்த லட்சத்தீவு அருகே இருந்த காற்று சுழற்சியும் விலகி அது அரபிக்கடல் பகுதியில் ஒரு லோ ப்ரெஷர் ஆக்டிவிட்டியாக மாறி இருக்கிறது. தற்போதைய நிலவரப்படி சவுத் ஆஃப் த பே ஆஃப் பெங்கால் அப்படின்னு தான் சொல்லுவோம். அது எப்படி சொல்கிறதுனா தெற்கு தென்கிழக்கு வங்கக்கடல் அந்த பகுதியில் ஒரு காற்று சுழற்சி வந்து கொண்டிருக்கிறது. அதோடைய தன்மையும் இருந்து கொண்டிருக்கிறது. தென் இலங்கை பகுதியில் ஒரு சுழற்சி இருந்து கொண்டிருக்கிறது. இவைகளின் காரணமாக நம்மளுக்கு 29, 30ஆம் தேதி வரையிலும் தமிழ்நாடு முழுவதுமே டோட்டலி நல்ல ரெயின்ஃபால், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்குமே நல்ல ரெயின்ஃபால் வந்து 29ஆம் தேதி வரையிலும் காணப்படுகிறது. 30 மற்றும் 31 இந்த தேதிகளில் 30ஆம் தேதி இந்த மாதத்தோட 30ஆம் தேதி தான் 1 மற்றும் டிசம்பர் 2 தேதிகளில் தென்கிழக்கு வங்கக்கடல் அருகே ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று வெல்மார்க்டு லோ ப்ரெஷர், அது வரும்போதே வெல்மார்க்டு லோ ப்ரெஷர் அது டிப்ரெஷனாக மாறி அது ஒரு புயலாக மாறி அதுக்கு பிறகு அது ஒரு தீவிர புயலாக மாறி அது சென்னை நோக்கி நகரும். இதுதான் தற்போதைய எதிர்பார்ப்பு. இது வந்து இதற்கு முன்னாடி வந்த புயல்கள்லாம் ஒடிசா, மேற்கு வங்கம், வங்கதேசம், ஆந்திர பிரதேசம் இந்த மாதிரியான பகுதிகளை நோக்கி போயிருக்கும். இப்போ நமக்கான காலகட்டம் வந்திருக்கிறது, சென்னைக்கான காலகட்டம் வந்திருக்கிறது. ஒரு தீவிர அதிதீவிர ஒரு புயல் தான், அதாவது காற்று கொண்ட ஒரு புயல் தான் இது. மணிக்கு 120லேருந்து 135 கிலோமீட்டர் வரையிலும் அதிகபட்ச காற்று இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது வருவது என்பது டிசம்பர் 1, 2, 3, 4, 5 இன்றைக்கு தேதி என்பது நவம்பர் 25. இன்னையிலிருந்து ஒரு ஓரளவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து 45% வரைக்கும் அறிக்கைகள் என்பது உறுதியாகவே துல்லியமாக கொடுக்க முடியும். நாளைய தினம் ஒரு 65% வரைக்கும் நம்ம கொடுக்க முடியும். இன்றைக்கான நிலவரப்படி இதோடைய ஸ்டேஜ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான் இன்றைக்கி வந்திருக்கு. செகண்ட் ஸ்டேஜ் இருக்குது, தேர்ட் ஸ்டேஜ் இருக்குது, ஃபோர்த்து ஸ்டேஜ் இருக்குது. மொத்தம் ஒரு சைக்ளோனுக்கு வந்து 7th ஸ்டேஜ் வரைக்கும் இருக்குது. நீங்கள் நினைக்கிறது சைக்ளோன் கேட்டகரி கிடையாது. அதோடைய ப்ரெடிஷன், அதோடைய மூமெண்ட்ஸ், அதோடைய ரெயின்ஃபாலோடைய இந்த பேக்கேஜ் க்ளவுட்ஸ்ன்னு சொல்லுவோம். அதில் கிட்டத்தட்ட நம்மளுக்கு 7 வகையான கேட்டகரி இருக்குது. இப்போ வரைக்கும் நம்ம ஃபஸ்ட்டு கேட்டகரி தான் தாண்டியிருக்கோம். மேக்ஸிமம் ஒரு சைக்ளோனை ப்ரெடிக்ட் பண்ணணும்னா 4th கேட்டகரி வரைக்கும் தாண்டணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கேட்டகரியில் தான் இருக்கோம். அப்படி இருக்கிறனால நம்ம கண்டினியூவாக இதை வாட்ச் பண்ண வேண்டியிருக்கு. இப்போதைக்கு நம்ம என்ன சொல்ல முடியும் அப்படின்னா, இது ஆய்வில் இருக்கிறது, தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு கணினி சார்ந்த ஆய்வு தரவுகள் எல்லாமே விசாகப்பட்டினம் முதல் சென்னை இடைப்பட்ட பகுதியில் தான் காட்டி கொண்டிருக்கிற கூடிய நிலையில் ஒரு சில கணினி சார்ந்த தரவுகளை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அதோடைய ப்ரெடிஷன்ஸ், அந்த சிஸ்டம்ஸ் ஃபோக்கஸ்ட் வந்து கொஞ்சம் ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது அவங்களுடைய கணிப்புகளை கொஞ்சம் நிறுத்தி அந்த நிதானமாக அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த நேரத்தில் முன்வைக்கலாம். மற்ற மாடல்கள் அவர்களுடைய தனித்துவமான ஒரு திறமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம சொல்லலாம். இதற்கு ஈடு இணையாக ஜிஎஃப்எஸ் குளோபல் வெதர் ஃபோகாஸ்டிங் சிஸ்டம், அந்த ஃபோகாஸ்டிங்கும் கூட அது மியான்மர், வங்கதேசம் இடைப்பட்ட பகுதியில் இந்த சிஸ்டம் போகலாம் அப்படின்றதையும் அவங்களுடைய இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அண்டு அமெரிக்கா குளோபல் வெதர் ஃபோகாஸ்டிங் சிஸ்டம் ரெண்டுமே ஜாயின் தான், கூட்டமைப்பு தான். அவங்க 2 பேருமே என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா வங்கதேசம் போன்றதை குறிப்பிட்டிருக்காங்க. பொதுவாக ஜிஎஃப்எஸோடைய அறிக்கைகள் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ப்ரெடிஷன்ஸ் கரெக்டாக இருக்குமா அப்படின்றத ஃபஸ்ட்டு டைம் வந்து ப்ரெடிஷன் தான். எல்லாரோடைய இதுவுமே வந்து ஃபஸ்ட்டு ப்ரெடிஷன் தான். ஒரு சைக்கிள் உருவாகி 3 டேஸ்க்கு முன்னாடி தான் கன்ஃபார்மிலிட்டின்னு ஒன்று இருக்கும். அப்போ எல்லாருமே ஒரே அறிக்கைக்குள்ளே தான் வந்து ஆகணும். ஒரு புயல்னாலே அதான் முதல் 5, 6, 7 நாட்களில் எல்லாராலையும் தனித்துவமாக அறிக்கைகள் கொடுக்க முடியும். ஆனால் அந்த புயல் உருவாகி 3 நாட்களுக்கு முன்னாடி அந்த 3 நாளுக்கு அப்புறம் கரையை கடக்க போகிறதுனா இன்றைக்கி கண்டிப்பாக சொல்லி தான் ஆக வேண்டும். அதுதான் 4th ஆஃப் த ஸ்டேஜ்லேருந்து 5 ஸ்டேஜஸ் வரைக்கும் நம்ம மூவ்மெண்ட் ஆகிறோம். அந்த இது வந்து அந்த ப்ரெடிஷன்ஸ் வந்து எல்லாமே இருக்கும். சில மாடல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சைக்ளோன் வந்து 2 டேஸ்க்கு முன்னாடி கூட அவங்களுடைய சேஞ்சஸை மாற்றாமல் இருப்பாங்க. அதுக்கும் காரணங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கான காரணம் வந்து இப்போதைக்கு நம்ம எடுத்துக்கிட முடியாது. நம்ம இப்போ வரைக்கும் ஆரம்ப ஸ்டேஜஸ்லேருந்து 3 நாளைக்குள்ளே இப்போ 3ஆம் தேதி புயல் கரையை கிடக்க போகுது அல்லது 4ஆம் தேதி கரையை கிடக்க போகுதுன்னா அந்த 4ஆம் தேதிக்குள்ளே இவங்க வந்து 1ஆம் தேதியை அறிக்கை கொடுக்கணும். டிசம்பர் 1ஆம் தேதியை கரெக்டான ப்ரெடிஷன் வந்துடணும். அவன் 3 நாட்களுக்கு முன்கூட்டி சென்னை வானிலை ஆய்வு மையம், இந்திய வானிலை ஆய்வு மையம் தரப்புலேருந்து குறைந்தபட்சம் 5 நாட்களுக்கு முன்கூட்டியே வந்துடணும் தகவல்கள். இதுதான் இந்திய வானிலை ஆய்வு மையத்தோட ஒரு கோட்பாடு. இந்தியன் மெட்ரோலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோடைய அதிகாரப்பூர்வ அறிக்கைகள் இதுதான் சுட்டி காட்டும்.
நம்மளுடைய அறிக்கை வந்து அட்வான்ஸ் வெதர் ஃபோர்காஸ்ட் 15 நாட்களுக்கு முன்னாடியே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணுவோம். சைக்ளோனும் இப்போ நம்ம பொறுத்தவரையில் 7 டேஸ்க்கு முன்னாடி ப்ரெடிக்ட் பண்ணுறோம். இன்றைக்கி தேதி என்பது 25ஆம் தேதி. இன்னையிலேருந்து 5 டேஸஸ் இருக்குது. சைக்ளோன் வரதுக்கு கொஞ்சம் ஒரு 2 டேஸஸ் இருக்குது. ஆக மொத்தம் 7 டேஸஸ் ஆஃப் 1 வீக் வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி 1 வீக் வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி சுமார் 1 வீக் வரைக்கும் இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் மட்டுமே இருக்கும். நிறைய பேர் உங்களுடைய கமெண்ட்ஸை கேட்குறீங்க. நிறைய பேர் இந்த சைக்ளோன்ஸை பற்றியான கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் ஒரே ஒரு விஷயந்தான். புயல்களை பொறுத்தவரையில் தீவிர அதிதீவிர புயல்கள் சென்னையை நோக்கி வந்தாலும் கூட அதை உறுதி செய்வதற்கு குறைந்தபட்சம் 4லிருந்து 5 தினங்கள் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறோம். சில கணினி சார்ந்த தரவுகள் 7 நாட்களுக்கு முன்னாடியே அவங்களுடைய ப்ரெடிஷன்ஸ் கரெக்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிக்கலாம். தமிழகத்திற்கு இலங்கை அருகேயும் குமரிக்கடல் பகுதி வரையிலும் வரக்கூடிய 27, 28 தேதிகளில் ஒரு சுழற்சி ஒன்று உருவாக இருக்கிறது. இந்த சுழற்சியின் காரணமாக 28, 29, 30 தேதிகளில் பரவலாக மழைப்பொழிவும் 1, 2 தேதிகளில் மழைப்பொழிவும் கிடைக்கும். டிசம்பர் முழுவதுமே குமரிக்கடலிலிருந்து இலங்கை அருகே கடல் சார்ந்த நீரோட்டங்களின் தன்மை சாதகமாக இருக்கிறது காரணத்தினால டிசம்பர் முழுவதுமே தென் மாவட்டங்களுக்கு சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது. ஆக ஏற்கனவே ஒரு மாதத்தில் போதும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மழை பெய்தாலும் டிசம்பரிலும் இந்த மழைப்பொழிவு தொடரும். மத்திய இந்திய பகுதியிலிருந்து வரக்கூடிய தரைக்காற்றின் வெப்பநிலை சராசரியாக இருக்கின்ற காரணத்தினாலும் இன்னும் வட இந்திய பகுதியிலிருந்து வரக்கூடிய குளிர் அலையின் தாக்கம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலும் மழைப்பொழிவுக்கான அறிகுறிகள் மேலும் அதிகரித்திருக்கிறது. தென் தமிழக மற்றும் தென் இந்திய பகுதிகளில் மழைக்கான அறிகுறிகள் மேலும் அதிகரித்திருக்கிறது. குளிர் அலையோட தாக்கம் இந்த ஆண்டு மிக மிக குறைவாக இருந்து கொண்டிருக்கிறது. அதனால் மழையோட தாக்கம் இயல்பாகவே அதிகரித்திருக்கிறது. இதனால் டிசம்பரிலும் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். அதற்கு ஏற்ற மாதிரி அலுவலகங்கள் மற்றும் முக்கியமான பணிகள் எதுன்னு இருந்ததுன்னா டிசம்பரில் பண்ணுறீங்க அப்படின்னா மீட்டிங்ஸாக இருக்கட்டும், என்னவாக இருந்தாலும் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்லேருந்து என்ன அலாட் பண்ணுறீங்கனாலும் டிசம்பரில் பண்ணும்போது இந்த வெதர் ஃபோகாஸ்டிங்கோட ஜாயினில் இருக்கிறது கரண்ட் ஃபோகாஸ்ட்டாக எப்போயுமே நம்ம கேட்குறது நல்லது அப்படின்றத உங்களுக்கு நான் அறிவுறுத்துகிறேன். விவசாயிகளை பொறுத்தவரையில் ஒரே ஒரு விஷயந்தான், எவ்வளோ மழை பெய்தாலும் தென் மாவட்ட விவசாயிகள் தண்ணீரை வெளியேற்றி விடுங்கள், மற்ற டெல்டா விவசாயிகள் தண்ணீரை சேமித்து வைப்பது நல்லது அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிவிட்டு நார்த்து தமிழ்நாடுக்கு புயலுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நிலவரப்படி எடுத்துக்கோங்க. அது எப்படி இருக்க போகுது அப்படின்றத வரக்கூடிய மணி நேரங்களையும் வரக்கூடிய நாட்கள் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ், தேர்டு ஸ்டேஜ் இந்த மாதிரி 3 ஸ்டேஜை தாண்டின பிறகு கன்ஃபார்ம் ரிப்போர்ட் ஆஃப் த 75லேருந்து 85 வரைக்கும் கொடுப்போம். அந்த ரிப்போர்ட்ஸ் தான் கன்ஃபார்ம். இப்போ வரைக்கும் இது 45 விழுக்காடு. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இதோடைய ஃபோக்கஸ்ட் வந்து 65. அதுக்கு பிறகு தேர்ட் ஆஃப் த 4th ஸ்டேஜுக்கு போகும்போது 29 ஆயிரும். 29லேருந்து 30 அன்றைக்கி தான் கன்ஃபார்ம் ஓரளவுக்கு 75லேருந்து 85 வரைக்கும் ஷூராக சொல்லிடலாம். இப்போ வரைக்கும் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகிறது. அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தமிழ்நாட்டை நோக்கி நகரப்போகிறது. இதற்கான அவசர கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இந்திய அரசாங்கம் வந்து துரிதமாக ஏற்படுத்தணும். இது தற்போதைய வேண்டுகோள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் குறிப்பிட்டுக் கொள்கிறோம். விரிவான அறிக்கையுடன் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.